ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சமையல் ஸ்டோர். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மருந்தே சாப்பிடாம சளி இருமல் எப்படி போக்குறதுங்கிறது தான். ஸோ நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, ஐஸ்கிரீம் சாப்பிட்டா சளி பிடிச்சிக்குது, தயிர் சாப்பிட்டா சளி பிடிச்சிக்குது, ஜில்லுன்னு ஏதாவது குடித்தா சளி பிடிச்சிக்குது. கண்டிப்பாக சளி பிடிக்க தான் செய்யும், ஏன்னா நம்ம ஊர் கிளைமேட் அப்படி இருக்குது. ஸோ இப்படி சளி பிடிச்சிட்டா உடனே ஆஸ்பத்திரி போவாங்க, இல்லை உடனே மாத்திரை ஏதாவது எடுத்து தடவுறது சாப்பிட்றது, இல்லை விக்ஸ் ஏதாவது எடுத்து தடவுறது. இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இயற்கை முறையில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம சளியை ஈஸியாக நீக்கிடலாம். ஸோ இந்த வீடியோவில் நான் 2 வழிமுறைகளை செஞ்சு காமிக்க போகிறேன். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல நம்ம பார்க்க போகிறது திப்பிலி ரசம். ஒரு கைப்பிடி அளவு புளியை எடுத்து தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அதை எடுத்து நல்லா பிழிஞ்சு ஒரு வடை சட்டியில் ஊற்றுங்க. இதில் தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டு 3 டீஸ்பூன் ரசப்பொடி சேர்த்து நல்லா கலக்கி விட்டு ஒரு கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இந்த திப்பிலி ரசம் குடிக்கிறதுனால இல்லை சாப்பிட்றதுனால நெஞ்சில் இருக்கிற சளி அப்படியே களைச்சி எடுத்து வெளியே கொண்டு வந்துடும். பாருங்கள், ஓரளவுக்கு கொதிச்சிருச்சு. இப்போ நான் அரிசி கழுவுன தண்ணியை இது கூட கொஞ்சம் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட அரிசி கழுவுன தண்ணி இருந்தால் இதில் சேர்த்துக்கோங்க, இல்லை பருப்பு கழுவுன தண்ணி இருந்தாலும் கூட சேர்த்துக்கலாம். எது சேர்த்தாலும் கொஞ்சம் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். உங்கள்கிட்ட திப்பிலி இருந்தால் அதை பொடியாக அரைச்சி வச்சுக்கோங்க. அப்படி இல்லை டைரெக்டாகவே திப்பிலி பொடியாகவே வச்சுருந்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு திப்பிலி பொடி கலந்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த ரசத்தை சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். இதுக்கு வயது வரம்பே கிடையாதுங்க. இருமல் வர்றதுக்கு காரணமே சளி தாங்க. ஸோ சளியை க்யூர் பண்ணிட்டாவே இருமலும் ஆட்டோமேட்டிக்காக போயிடும். ஸோ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை தூவிட்டு மூடி வச்சுருங்க. ஒரு சின்ன கடாயில் கொஞ்சம் நெய் விட்டு அது நல்லா லைட்டாக சூடானதுக்கப்புறம் கடுகு 1 ஸ்பூனு, ஜீரகம் 1 ஸ்பூனு, 2 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இதை நல்லா தாளித்து நம்ம ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த திப்பிலி ரசத்தில் இதை கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், திப்பிலி ரசம் ரெடி. இதை நீங்கள் அப்படியே சும்மாவும் குடிச்சிக்கலாம், இல்லை சாப்பாடில் ஊற்றியும் மிக்ஸ் பண்ணியும் சாப்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு சளி வெளியே வந்துடும், இருமலும் ஸ்டாப் ஆயிடும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சுக்குமல்லி காப்பி. காப்பினோட நான் ஏதோ காப்பி தூள் கலந்துருக்கிறேன், இல்லை காப்பி கொட்டையை அரைச்சி இது பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. பேர் தான் சுக்குமல்லி காப்பி, ஆனால் நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கிறது எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட். ஒரு சின்ன கடாயில் 5 ஸ்பூன் மல்லி போட்டு கொஞ்சம் நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகு போட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. 1 ஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் திப்பிலி போட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இதுதாங்க ரொம்ப முக்கியம். திப்பிலியின் மூலமாக தான் சளியையும் இருமலையும் உடனடியாக குணப்படுத்த முடியும். ஒரு ஸ்பூன் கிராம்பு போட்டு நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. 5 ஏலக்காய் போட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பெரிய துண்டு சித்தரத்தை இல்லைன்னா அரத்தைன்னு சொல்லுவாங்க, இதையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான பொருளுங்க, சளியையும் இருமலையும் குணப்படுத்துறதுக்கு. இப்போ பாருங்கள், தேவையான எல்லா பொருளையும் வறுத்து எடுத்து வச்சாச்சு. இதை மிக்சியில் போட்டு நல்லா பொடியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. 3 பேர் இல்லைன்னா 4 பேர் குடிக்கிற மாதிரி தண்ணியை ஒரு குண்டால வச்சு லைட்டாக கொதிக்க விடுங்க. கொதித்ததுக்கு அப்புறம் மண்டை வெல்லம் சேர்த்துக்கோங்க, அதாவது வெல்லம். சர்க்கரையெல்லாம் சேர்த்துறாதீங்க, ரொம்ப கெட்டது. வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஒரு 3 பேர் 4 பேர் குடிக்கிற அளவுக்கு உண்டான
வெல்லம் சேர்த்து கொதிக்க விடுங்க நல்லா. ஒரு கொதி வந்ததையும் 1 ஸ்பூன் சுக்குப்பொடி சேர்த்துக்கங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த பொடியை 3 ஸ்பூன் சேர்த்து நல்லா கலக்கி விடுங்க. வெல்லம் சேர்த்து குடிக்கிறதுனால இருமல் இருக்கிறவங்களுக்கு தொண்டை பகுதியில் இதமாக இருக்கும். சளி இருமலுக்கு நிறைய வழிமுறைகள் சொல்லியிருப்பாங்க குணப்படுத்துறதுக்கு. ஆனால் இந்த திப்பிலி ரசமும் சுக்குமல்லி காப்பியும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. சின்ன குழந்தைகளிலிருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் இதை சாப்பிட்லாம். உடனே உங்களுக்கு குணமாகும். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுட்டு அப்புறம் எடுத்து வடிகட்டி இதை அப்படியே டம்ளரில் ஊற்றி குடிக்கலாம். இதை குடித்தோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு வறட்டு இருமலாக இருந்தாலும் சரி, எந்த இருமலாக இருந்தாலும் சரி, உடனே உங்களுக்கு குணமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி பல தகவல்கள் உள்ள வீடியோவை நாங்கள் பதிவிடுறோம்.